ஒரு நிமிஷம் மேல தள்ளாதீங்க. தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்ப பனிகாலம் ஆரம்பிச்சிருச்சு. கூடவே பாத்தீங்களாக்கும் வறட்டு இருமலும் வந்துடும். நெஞ்சில சளி கோர்த்து நைட்டு தூங்குறப்ப பாத்தீங்களாக்கும் கர்ரு கர்ருன்னு சவுண்டு வரும் குழந்தைகளுக்குன்னா. இத எப்படி சரி பண்ணலாம்? ஒரு நல்ல கொழுந்து வெத்தலை எடுத்துக்குங்க, காம்பை கிள்ளிக்குங்க. அதுக்கப்புறம் ஓமம் 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. அதுல தேனு ஒரு 3 சொட்டு தேனு விட்டுக்குங்க. நல்லா மடிச்சு மென்னு சாப்பிடுங்க. வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வறட்டில்மல் வரவே வராது. இது 100% உண்மை. இந்த வீடியோவை ஒரு ஷேர் அடிச்சிருங்க, மற்றவங்களும் பயன்படட்டும்.